vlogs. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாதி மட்டன் பிரியாணி எப்படி பண்றது தான் பார்க்க போறோம். சோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ள போயிடலாம். ஸோ பிரியாணி பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம டிஷ்ஷில் சால்ட் சேர்க்க போகிறதில்ல. ஸோ தேவையான அளவு சால்ட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அண்ட் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் அண்ட் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு 4 பச்சை மிளகாய், அப்புறமா 2-3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை நான் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். ஸோ இவ்வளோ தாங்க, மசாலாலாம் இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, இந்த அளவுக்கு வந்து நான் பட்டை எடுத்திருக்கேன், இதை நான் உடச்சி போட்டுக்கிறேன். அண்ட் ஒரு ஸ்டார், அடுத்து கொஞ்சம் கல்பாசி, ஒரு 5-6 ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4-5 கிராம்பு. ஸோ மசாலாவில் வந்து கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க, நான் அதை முன்னாடி மறந்துட்டேன். ஸோ ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் மல்லி, அதுக்கப்புறமா வந்து அதாவது கொத்தமல்லி, புதினாவை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அண்ட் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைட் ஆனியன் சேர்க்குறோம். இது தாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஹைதராபாதி பிரியாணியில். இதுதான் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ நல்லா வந்து ஆனியனை கட் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க கோல்டன் ப்ரௌனாக. அதுக்கப்புறமா இதில் நான் 1 கப் தயிர் சேர்த்து விட்டுக்கிறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ எல்லாம் நம்ம ஆட் பண்ண மசாலா, அப்புறமா ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம மட்டனில் வந்து படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஸோ மட்டனில் நம்ம தயிர் சேர்க்குறதால மட்டன் வந்து ஒரு நல்லாவே ஒரு சாஃப்ட் ஆகும். தயிர் வந்து அந்த சாஃப்ட்னஸை மட்டனுக்கு கொடுக்கும். அண்ட் நம்ம இது குக்கரில் போட்டு விசில் வைக்க போகிறதில்ல. ஸோ நம்ம அப்படியே தான் இதை வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து குக் ஆயிரும். அதனால தான் நம்ம வந்து நிறைய தயிர் ஆட் பண்ணுறோம். இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் நான் 4-5 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குக் பண்ணும்போது எந்த ஒரு ஆயிலும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இவ்வளோதாங்க. நம்ம இப்போ கலந்து வைக்கிறோம் இல்லையா, இந்த மிக்ஸ்சரை வந்து நம்ம அப்படியே ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே வேக விட போகிறோம். ஸோ இப்போவே நான் வந்து 4-5 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆயில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ ஒரு பேன் வச்சு நல்லா ஹீட் ஆனதும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த மட்டன் மிக்ஸ்சரை வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். ஒரு 1/2 ஹவரில் இருந்து ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். மட்டன் நல்லா குக் ஆகணும் இல்லையா. ஸோ இதை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி இதை வந்து நான் குக் பண்ணிக்கிறேன். ஸோ மட்டன் நல்லா குக் ஆகிற டைமில் நான் ஒரு பேனில் தண்ணி வச்சு அதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார், ஒரு பிரிஞ்சி எல்லாம் ஆட் பண்ணி அதை நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ வாட்டர் நல்லா ஹீட் ஆனதும் இதில் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அண்ட் நீங்கள் கூடவே வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸுக்கு தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் பாஸ்மதி ரைஸ், அதாவது வாஷ் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை நான் இதில் வந்து தண்ணி இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு, இதில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஸோ ரைஸ் வந்து 70% குக் ஆனதும் நீங்கள் வந்து எடுத்துருங்க. ஏன்னா அதை வந்து நம்ம தம் போட போகிறோம். ஸோ அதனால் வந்து அப்போ வந்து நம்ம ரொம்ப ஒரு 100% குக் பண்ணி எடுத்துட்டோம்னா அது வந்து குழஞ்சிரும். ஸோ 70% குக் ஆனோன்னா அதை எடுத்து ட்ரைன் பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் ட்ரைன் பண்ணி வச்சுட்டேன். மட்டனும் நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ஆயிலெல்லாம் செப்பரேட் ஆகிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லேயர் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அரிசி ஆட் பண்ணிடலாம். ஸோ நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைனா தனித்தனியாக இருக்கும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் லேயர் வந்து அரிசி ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து இது மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கோல்டன் ப்ரௌனாக இருக்க ஆனியன்ஸை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆனியன்ஸ் உண்மையிலே இந்த கோல்டன் ப்ரௌன் ஆனியன்ஸ் வந்து ரொம்பவே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இது மேலேயே நான் வந்து குங்குமப்பூ கலந்து பால் போட்டு வச்சுருக்கேன். இதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு 1-2 டேபிள் ஸ்பூன்ஸ் வந்து அந்த லேயர் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது மேலேயே செகண்ட் லேயர் அரிசி போடுறேன். மறுபடியும் அது மேலே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ், அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் கூடவே மறுபடியும் ஒரு 1-2 டேபிள் ஸ்பூன் குங்குமப்பூ போட்டு கலந்து வச்சுருக்க பாலை வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து இது தம் போட போகிறோம்.
ஸோ நான் வந்து அலுமினியம் ஃபாயில் போட்டு தம் போட போகிறேன். அதை வந்து கவர் பண்ணி, சில பேர் வந்து பிளேட் வச்சு அது நல்லா சுற்றியும் வந்து சப்பாத்தி மாவு இல்லைனா மைதா மாவு போட்டு கவர் பண்ணி பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலில் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அது மேலே மறுபடியும் பிளேட்டை வச்சுட்டு இந்த மாதிரியும் நீங்கள் வந்து தம் போடலாம். ஸோ நான் இது மேலே ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். இப்போ வந்து இது 20 to 30 மினிட்ஸ் இல்லைனா 10 to 20 மினிட்ஸ் வந்து இருக்கட்டும். இப்போ வந்து 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை நான் திறக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரைஸ் எல்லாம் நல்லாவே குக் ஆகி அந்த சாஃப்ரான் மில்க் எல்லாமே ரைஸ்குள்ளே இறங்கி நல்ல ஃப்ளேவர் வருது. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். ஸோ கீழே இருந்து மேலே லைட்டாக அப்படியே எடுத்துக்கோங்க, லேயராகவே இருக்கட்டும். அப்படியே எடுத்தோம்னா நம்ம உடஞ்சிரும் ரைஸ் எல்லாம். ஸோ நான் லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே பக்கமாக வந்து மேலேயே வந்து ரைஸ் எடுத்து போடக்கூடாது. ஒரு சைட் கீழே இருந்து மேலே அப்படி ரைஸ் எடுத்து போடுங்க. அப்போ தான் கீழே இருக்க மட்டன் அந்த லேயரோடு அப்படியே ரைஸ் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு நம்ம ஹைதராபாடி மட்டன் பிரியாணி. ஸோ இதை நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான ஹைதராபாடி மட்டன் பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் நம்ம விஹா vlogs ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டவுன் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தேங்க்யூ, பாய்.